ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இன்னைக்கு வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் ரொம்பவே மழை பெஞ்சிட்டு இருக்கு. உங்களுக்கும் தெரியும், ரொம்பவே மழை இடி மின்னலோட பெய்யுது. நான் இன்னைக்கு மத்தியானம் வீட்டுக்கு சாப்பிட வரலான்ட்டு பைக்கில் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ரொம்பவே தண்ணி தேங்கி இருந்துச்சு. ஆப்போசிட்டில் வந்து ஒரு எக்ஸில் வந்தவர் பார்த்தீங்கன்னா பனியன் ஃபுல்லாகவே தண்ணி அடிச்சு விட்டாரு. அவ்வளோ அழுக்காயிட்டு. ரெண்டாவது வீட்டில் வந்து வாஷ் பண்ணி இப்போ ரெண்டாவது பழையபடி போட்டிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் மழை டைமில் பைக்கில் போகும்போது உங்கள் மேலே யாரும் தண்ணி அடிச்சு விட்டுருந்தா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போவும் இங்கே மழை பெஞ்சிட்டு இருக்கு. உங்கள் ஊரில் பெஞ்சிருந்தா அதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.